நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை ரொம்பவே தீவிரமா பேஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்நிலையில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளை தெற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது அதனை அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கரையை நெருங்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அதனை அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கரையை நெருங்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மின்னலுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும், திருவண்ணாமலை, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவாரூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தருமபுரி, கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், திருச்சி, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மின்னலுடன் கூடிய கனமழையும், ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவை பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்களில் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.